Hi viewers, welcome to Bummu's Touch. இந்த வீடியோவில் நாம செய்ய போகிறது பட்டை லவங்க தூள். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 150 கிராம் சோம்பு, 10 பட்டை, 50 கிராம் லவங்கம் எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. இதை ஒரு 3 நிமிஷம் நல்லா அரைச்சி பவுடர் ஆக்கிக்கோங்க. இப்போ பட்டை லவங்க தூள் ரெடி. இது நான்வெஜ் பிரியாணி கிரேவி செய்யறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.